friends, welcome back to Dhiva's kitchen. இந்த டிஷ் Masterchef ஓட poached egg எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். அடுப்புல தண்ணி சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து நல்லா அந்த ஓரத்துல பபிள்ஸ் வரும்போது நான் எக் வந்து அப்படியே போட்டேன். நான் இத ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன். அந்த எக் வந்து ஃபுல்லா க்ளோஸ் ஆகி அந்த மஞ்சள் கரு வந்து மூடணும். அதான் வந்து அந்த சேலஞ்சோட டிஷ் இது. இங்க பாருங்க. அவ்வளோ அழகா வந்துட்டு இருக்கு. எனக்கு நான் இத ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன். நான் ப்ரோகிராம் பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்து அது சொன்ன செஃப் சொன்ன மாதிரி வரல. ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போயிட்டு கிச்சனில் நான் ட்ரை பண்ணேன். எனக்கு வந்து எதிர்பார்த்ததை விட ரொம்ப சூப்பராக வந்துச்சு. சரி அதை உங்களுக்கும் நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து கொஞ்சம் லிட்டிலாக வந்து அது வந்து க்ளோஸ் ஆகாமல் இருக்குது. நம்ம கரண்டி வச்சு ஃபுல்லாக அது அடியிலலாம் எடுத்துட்டோன்னா அதனால தனியாக வந்துடும். தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அது க்ளோஸ் ஆகாமல் இருக்குது. லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றினோன்னே அது க்ளோஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான், இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். அதே மாதிரி இருக்கான்னு நீங்கள் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ளோஸ் ஆகி அந்த போச்சடி எக் வந்து சூப்பராக வந்திருக்கு. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இதோட நேம் கூட எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தெரியும். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். உள்ளே ஃபுல்லாக அது அப்படியே உள்ளே வேகாமல் இருக்கணும், மேலே மட்டும் க்ளோஸ் ஆகணும். அதுதான் இந்த டிஷ்ஷோட இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் திவாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.